வெல்கம் டு ஸ்வீட்டி கிச்சன் பொதக்குடி. பான் சுகர் மில்க் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை மிஸ் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாயில் 1 கப் மில்க் ஆட் பண்ணுறேன். 1 டேபிள் ஸ்பூன் பனக்கற்கண்டு ஆட் பண்ணுறேன். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணுறேன். 1 டேபிள் ஸ்பூன் காய்ந்த திராட்சை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுறேன். பனங்கற்கண்டு நல்லா கரையட்டும். 1 டீஸ்பூன் மிளகுத்தூள் ஆட் பண்ணுறேன். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுறேன். கண்டு கரைஞ்சிருச்சு. இப்போ ஃபில்டர் பண்ணிக்கலாம். ஃபில்டர் பண்ணியாச்சு. பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லான மெடிசன் இது. சளி இருமலாக இருக்கிறவங்க 1 வீக் தொடர்ந்து ரெகுலராக சாப்பிட்டு வந்தீங்கன்னா க்யூர் ஆகிடும். த்ரோட் இன்ஃபெக்ஷன் கூட க்யூர் ஆகிடும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.